ஸோ ஃபர்ஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பேக்கேஜை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சேஃப்டியான பேக்கேஜில் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதே மாதிரி சைடில் ஹேண்டில் வித் கேர் இந்த மாதிரி நமக்கு நிறைய சேஃப்டி மெஷர்ஸ்லாம் அதை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அன்பாக்ஸ் பண்ணோம் அப்படின்னா உள்ள நமக்கு இந்த மாதிரி சேஃப்டியாக அந்த ஸ்டவ் வந்து பேக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்டவ்க்குள்ளே இப்போ அன்பாக்ஸ் பண்ணும்போது நமக்கு எல்லாமே சேஃப்டியாக தான் ரிசீவ் ஆகும். அண்ட் அதே மாதிரி உள்ளக்க நமக்கு ஒரு ப்ளோயர், ஒரு கன்வெர்ட்டர் அண்ட் ஒரு ஸ்டவ், அப்புறம் அதுக்கு வர ஸ்டாண்ட்ஸ் இவ்வளோ தான் இருக்கும். ஸோ இதுதான் நமக்கு பாக்ஸில் கிடைக்கும். ஸோ பேக்கேஜ் ரிசீவ் ஆகும்போது உங்களுக்கு எல்லாம் ஸ்டர்டியாகவும் ஸ்டிஃபாகவும் இருக்கும். அண்ட் அதே மாதிரி எந்த ஒரு பிரேக்கேஜஸ் அது எந்த ஒரு ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரிலாம் நீங்கள் பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா அந்த பேக்கிங் மெத்தடே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அண்ட் அதே மாதிரி இதை காம்பேக்டாக கரெக்டாக நீட்டாக அதுக்கு தகுந்த மாதிரி பேக்கிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பேக் பண்ணுறதுனால என்ன அப்படின்னா நமக்கு ஃபார் எக்ஸாம்பிள் எதாவது கீழே விழுந்தாலும் சரி, இல்லை பேக்கிங்கில் எதாவது தூக்கி போட்டாலும் சரி, அந்த மாதிரி டேமேஜ் ஆகிறதுக்கு நமக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஸோ இப்போ நம்ம ஃபைனலாக ஸ்டவ்வை வெளியே எடுத்துடலாம். ஸ்டவ்வை வெளியே எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எந்த ஒரு டேமேஜஸ் அண்ட் எந்த ஒரு